Moviefeel.com. Entertainment is what we do. What we do. What we do. தமிழ் சினிமாவில் கடந்த சில வருஷமாவே குழந்தை நட்சத்திரங்களுடைய ஆதிக்கம் அதிகரிச்சிருக்கு. புது புது குழந்தை நட்சத்திரமும் சினிமாவில் முத்திரை பதிச்சு கலக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உச்ச நட்சத்திரங்களோட நடிக்கிறதுனால மக்கள் மனசுல ஈஸியாக இடம் பிடிச்சிடுறாங்க. இப்படிப்பட்ட குழந்தை நட்சத்திரங்கள் ஒன்று தயாரிப்பாளர்களுடைய குழந்தையா இருப்பாங்க, இல்லைன்னா மிகப்பெரிய பிரபலங்களுடைய குழந்தையா இருப்பாங்க. இப்படி யாராவது ஒரு சிலர் மட்டும்தான் தன்னுடைய திறமையால அறிமுகமாகி ஃபேமஸ் ஆவாங்க. இப்படிதான் ஜில்லா திரைப்படம் மூலமா குழந்தை நட்சத்திரமா அறிமுகமானவங்க ரவீனா. இவங்க இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சிருந்தாலும் ஜில்லா படம் மூலமா மக்கள் மனசுல ஈஸியா இடம் பிடிச்சாங்க. ஜில்லா படத்துல மட்டும் இல்லாம கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி வெளிவந்து திரையில வெற்றிகரமா ஓடினது ரசிகர்கள் பிரபலங்களுடைய வாழ்த்தை பெற்ற ராட்சசன் படத்திலும் இவங்க நடிச்சிருந்தாங்க. இப்ப அந்த நடிகை ரவீனா அந்த படத்துல பள்ளி மாணவியா நடிச்சிருந்தது எல்லார் மனசுலயும் பதிஞ்சிருந்தது. முதல்ல நடிச்ச படம் கதை சொல்லப்புறம். இந்த படம் வெளிவந்து சரியா போகலினாலும் அடுத்தடுத்த படங்களை நல்ல கேரக்டர் கிடைச்சது. இப்படி பல படங்கள் நடிக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றுள்ளதாகவும் தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பூவி பூச்சுடுவா சீரியலையும் நடிச்சிட்டு இருக்காங்க. சமூக வலைத்தளங்களை தன்னை ஆக்டிவா வச்சிருக்கக்கூடிய இவங்க தன்னுடைய போட்டோஷூட் புகைப்படங்களை வெளியிடுறத வழக்கமா வச்சிருப்பாங்க. இப்போ அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய சில போட்டோஸ் ரசிகர்களை ஆச்சரியப்படுத்திருக்கு. குழந்தையா இருந்தவங்க சடசடன் வளர்ந்து இப்போ போட்டோஷூட் படங்களை வெளியிடுறாங்களே அப்படின்னு மக்கள் கமெண்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த போட்டோஸ் தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.